ஆத்தங்கார அந்த புறமாக்கி கொள்ளவா அந்த அக்கறைக்கும் இக்கரைக்கும் கோட்டை கட்டவா மாமன் கையில் பூவை தந்து சூடிக்கொள்ளவா அடி ஆசை என்னும் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொள்ளவா சொல்லு சொல்லு திட்டம் என்ன சொல்லுவது கஷ்டமா பொத்தி பொத்தி வச்சதென்ன என்னென்னவோ இஷ்டமா யாரிடத்தில் உன் மனசு போச்சு நூல போல உன் உடம்பு ஆச்சு பந்தம் யாருமின்றி வந்த கிளியே ஒரு சொந்தம் இப்போ வந்ததென்ன வாசல் வழியே பூப்பூவா பூக்க வச்ச மாமனவ யாரு பாடுகிற பாட்டுல தானியும் அத கூறு யாரிடத்தில் மனசு போச்சு நூல போல உன்னுடம்பு ஆச்சு பூங்குயிலே பூங்குயிலே கேளு நீ காட்டெடுத்த காரணத்தை கூறு யாரிடத்தில் மனசு போச்சு நூல போல உன்னுடம்பு ஆச்சு வட்டமிட்டு சுத்தும் கண்ணு வீச்சு வாய விட்டு போனதென்ன